நட்சத்திர கூட்டத்தினுள் முளைத்த நிலா, நாணத்தை உடுத்தி என்னுள் வருகிறது உலா. உன் விரலும் பட்டதொரு காரணம்தானே, பூவிதழும் வண்ணத்து பூச்சியானதே. செவ்வரளி கூட்டத்திலே மூத்தவளானி, செண்டு மல்லி கண்ணிரண்டாய் பூத்தவளானி. சோலையோரம் நடந்து வந்த காரிகையே, சோதித்து பார்த்தால் நீ தேவதையே. காலிரண்டால் நீ கடக்கும் பாதையிலே, காற்று வந்து தூவுமடி பூவிதையே. மலையானேன் மேகமாக மோதுகிறாய், மழையானேன் காற்றுமாக வீசுகிறாய். சிலையானேன் சிறு விரல் பூவால் தொடுகின்றாய், இது ஏனோ எனக் கேட்டால் இரு விழியம்பை தொடுக்கின்றாய். அடற்குளிரில் பனிவான நிலவாகிறாய், அதில் கொஞ்சம் நனைகின்ற மலராகிறேன். புலர் காலை தேநீரில் உனைச் சேர்க்கிறாய், புதிதாக பொழுதொன்றை நான் காண்கிறேன். குடைக்கான மழையில் நீ, உடைக்கான மழையில் நான். நடை போடும் நாணத்தை புறமாக்கியே, இமை தாண்டும் நகையொன்றை வரமாக்கினாய். வாசல் வழி நீ நடந்தால் வண்ணமயம் ஒயில், வானவில்லோ என்றெண்ணி தோகை விரித்தது மயில். என்றோ நீ வந்து சென்றாய் என் தோட்டத்திற்கு, இன்றும் பூத்து கொண்டிருக்கிறது அந்த கனகாம்பரங்கள் உன் தாவணி நிறத்தில். பனிப்பொழியும் மாலையிலே பால் நிலவானாய், பளிங்கொழியை பாய்ச்சியனை பக்கம் ஈர்த்தாய். கனிமரத்துச் சோலையிலோர் குயிலாயானாய், கவி படைத்து நான் வளர காரணமானாய். கதைகள் பேசும் கண்களினால் கவிதை எழுத வைக்கின்றாய், கவிதை படிக்கும் அழகினிலே காய்ச்சல் நோயை தருகின்றாய். இதய கதவுள் நுழைந்து பின்னே இதுதான் காதல் என்கின்றாய். புதையல் மண்ணில்தான் காண்பார், புதிதாய் மனதில் நான் கண்டேன். இரு மனங்களின் இடை தேர்தல் அச்சம், காதல் கொடிக்கு நிலா சின்னம். காயும் நிலாவிற்கு நீயும் நானும் மிச்சம். உனக்கும் எனக்கும் தான் எத்தனை பெயர்கள், கேட்டால் சொல்வார்கள் கதை எழுதும் ஆசிரியர்கள். விழா மேடைகளிலெல்லாம் வெறும் உலா, என் விழிமேடையில் நீ மட்டுமே நிலா. அதிகாலை புன்னகையில் பனியை வார்க்கிறாய், அலுவலக கோப்புகளில் கவிதை செய்கிறாய். அந்தி மாலை வரவேற்பில் தென்றலாகிறாய், அடுப்படியில் கூட நின்று காதலிக்கிறாய். அம்மனிடம் வரம் கேட்க ஆலயம் நான் புறப்பட்டேன், அடுத்த தெருவில் சிலை கண்டு அதிசயித்து நான் நின்றேன். பூத்த மல்லி சரந்தொடுத்தாய் விரல்களினாலே, பூக்கொண்டே பூனை இதழ் புதுமை என்பேனே. பூவை தொடுத்த பூவை எடுத்தேன், பாவை ரசிக்க பாவை கொடுத்தேன். நீர் சுமந்த குடத்திற்கு தண்ணீர் சொந்தம், நீ சுமந்த குடத்திற்கு என்றும் வசந்தம். பூமுடித்து கூந்தலிலே புன்னகைக்கிறாய், பூ உதிர கூந்தல் தேடும் நடை நடக்கிறாய். பாவடித்து நானும் அதை ஏட்டில் எழுதினேன், நாளும் பார்த்து 100 முறை படித்து நாளை கடத்தினேன். நிலவு என்ன அழகு என்று புறம் இருத்தியவளே, நீலவானம் அழுவதற்கு காரணம் நீயே. அத்தபெத்த மூத்தவளே, அத்திப்பூவா பார்த்தவளே, நீ பார்த்த ரகசியத்தை நின்று நானும் பார்த்துப்பட்டேன். போதும் நீ நடித்ததெல்லாம் பொழுது சாய புறப்படுறேன், சிந்தாம அள்ளி வச்ச சிரிப்பை மட்டும் கொண்டு வரேன். தூறுது மழையின்னு கொடை எடுக்க சொன்னாங்க, தூறுது மழையின்னு கொடை எடுக்க சொன்னாங்க விவரம் புரியாதவங்க. மாமன் சொல்கிறேன், வெயில்ல நீ நடந்ததால வேத்து கொட்டது மேகத்துக்கு. அழகான கவிதைகளின் வார்த்தையானவள், அவள் நடையில் நதியலைக்கு தோழியானவள். சிலைகளுக்கும் சிரிப்பதற்கு சொல்லித் தருபவள், சிறகுடுத்தி பறப்பதற்கும் கற்றுத்தருபவள். மழை விழுந்தால்தான் மண் தரும் வாசனை,
மனது என்றும் மணக்கிறது, காரணம் உன் யோசனை. பாட்டெழுதி பார்க்கையிலே பொருளுமாகிறாள், பாடச் சொல்லி பார்வையிலே போதை தருகிறாள். சீட்டெழுதி குறிகேட்டேன் சாமி சிலையிடம், சேர்ந்திடுவாள் என்னை என்று வந்ததொரு வரம். அர்த்தஜாமம் முடிந்துவிட, ஆலயங்கள் சாத்திவிட, எங்கே இந்த மணியோசை? ஓ, என் அவளின் நாவோசை. இமையே, மூடித்திறப்பதை மறந்துவிடு, முன்னால் நிற்பது என் அவள். என் அவள் வந்து கொண்டிருக்கிறாள், காற்றே வழியை விடு. என்னை சேர்ந்து விட்டாள், காற்றே வந்துவிடு. நிலமே, கல்லையும் முள்ளையும் காணாமல் செய்துவிடு, என் அவளின் பூப்பாதம் உன் மீது படும்போது. திருவிழா என்றழைத்தாய், கோயில் வந்தேன், தீபங்கள் வரிசை கண்டேன், புறாக்கள் கண்டேன், கருவறையில் சிலை தொலைந்த மாயம் கண்டேன், கதவோரம் வந்து நின்றாய் சிப்பம் என்பேன். பூப்பாத கொலுசின் மணியாக வில்லையாம், கரைந்து போனது பனித்துளிகள். அடர் கூந்தலுடன் நட்பு பேண விழுது வளர்த்திருக்கிறது ஆலம். அந்திப்பூ செவ்வந்தியானது அவள் உதட்டு முத்தத்தால். அவளின் கரம்பட்ட அரளிக்கும் காதல், உள்ளங்கை ரேகை போல் வேர்கள். குடந்தாங்கும் இடைத்தாவ முடியாமல் கொவ்வை கோபத்தை கொப்பளித்தது கனியாய். போகுமிடம் தெரியாது பொய்யிலை உண்மை இது, புதுமை இது வார்த்தைகளில் சொன்னால் புரியாது. எல்லோருக்கும் பேருந்தில் இருப்பது ஜன்னல், எனக்கு மட்டும் தெரிகிறது தினமும் மின்னல். நனைக்கும் காரணிகள் பல உண்டு, நான் அதை புரிந்து கொண்ட நாள் இன்று. மழை உன்னை நினைத்தது, மனம் என்னை நினைத்தது. பனிமழையில் அவள் நனைய, தனிமையிலே நான் உறைய, இலக்கணமோ இதில் ஏது, இனிமைதான் எழுதுவது. 2 கோடி மின்னல்களை ஒற்றை பார்வையாக்க இமைக்கூட்டை அம்பராத்துணியாக்கியவள், அம்புகளின் கூர்மைக்கு அன்புதனை தைத்தவள். பிறை நிலவு நுதலென்றால் பிழையாகிறதே, பிறகெதுவும் ஓமையில்லா புதுமையாகுதே. அடுக்கடுக்காய் கவிதை வரி நான் தருவேனே, அவள் 2 புருவமத்தி பொட்டழகாலே. நெளி நெளியாய் கார்முகிலை கைவிரலாலே நேர்த்தியாக ஒதுக்குவதும் பேரெழில்தானே. மலை பிறந்து தவழ்ந்து விழும் நீரலை போலே மடிதவழும் கூந்தலது தொடர்நிலைதானே. சிவப்பான நாசி அந்த சிறுகாம்பாக, சிறப்பாக படர் நெற்றி பூவிதழாக, அவள் அழகை சொல்வதிலே எதுதான் இல்லை, பவளமல்லி என்பதிலோ பிழையே இல்லை. காற்றோடு கைகோர்த்த மேகம் ஒன்று கருத்தரித்து வான்வீதி வலம் வந்தது. ஆற்றோரம் அலையாகி விளையாடவும், அதனோடு பசுமைகள் கூத்தாடவும், நாற்றாகி வயல் பூத்து கொண்டாடவும், நனிமீது மரமாகி நிழல் சேர்க்கவும், வரி வரியாய் நீராலே கவி சொன்னது, வானமழை என்ற பெயர் தான் கொண்டது. தாலாட்டும் தென்றலிடம் அலையாக மோதியது, தரை மீது தொடும்போது தள்ளாடி திரும்பியது. படித்துறையில் படும்போது பளிங்காக சிதறியது, பாசிகளின் மேல் கழித்து பக்குவமாய் ஒதுங்கியது. உன் இடைதாங்கும் குடம் ஏறிய பின் தழும்ப மறந்து நின்றது தண்ணீர். நடுவீட்டு கோலத்திற்கு புள்ளி வைக்கிறாள், யாரும் நடக்காமல் இருக்க என்ன செய்வதென்கிறாள். நாற்காலி 4 புறம் காவல் என்கிறேன், அவள் தரையிலிட்ட அழகு கோலம் முகத்தில் காண்கிறேன். படித்துறையில் நடந்து சென்று பாதி திரும்பினாள், பாதம் தொட்ட மீன்களுக்கு ஏக்கம் தருகிறாள். தொடுந்தூரம் இருந்த போதும் தொலையச் செய்கிறாள், தொடுவானம் போல் நகர்ந்து மாயம் செய்கிறாள்.
தாகம் என்று சொல்வதற்கு தயங்கி நிற்கிறேன். பாகந்தொட்ட யானையைப் போல் பயந்து நிற்கிறேன். மேகமாக என்னைக் கடந்து தாகம் தீர்க்கிறாள். ஏகபோக பார்வையிலே என்னைப் பருகினாள். நிலாவிலும் கனாவிலும் நீயாக தோன்றினாய். உலாவர புறாக்களில் உந்தூது அனுப்பினாய். அலாதிதான் உன்னோடு நான் அயல் கிரகம் நுழைவது. அலாவுதீன் விளக்கு போல் ஆசை வரும் எனக்கது. நீ பழக்கப்படுத்தி விட்டாய். இப்போதெல்லாம் மலர்களை தேடுவதில்லை. நீ வராது போகும் நாட்களில் என்னை சிறைபிடிக்கிறது என் தோட்டத்து பட்டாம்பூச்சிகள். பறவை ஒன்று கூடு தாண்டி அலகை நீட்டுது. பார்த்திருந்த மனது முந்தன் மூக்கை தேடுது. சிறகு விரிக்க பறவை கொஞ்சம் வெளியில் வந்தது. பிறகு என்ன உன்முகம்தான் மனதை நிறைத்தது. அந்தி தொடரும் வரை எழில் வானம் அழகு. அலைகள் கூடும் வரை ஆழக் கடல் அழகு. அறிவியல் புரியும் வரை அந்த நிலவழகு. அதிசயம்தான் அனுதினமும் இவள் அழகு. அலைகள் ஓடி வருகிறது நின் பாதக் கொலுசுடன் நட்பு கொள்ள. கரைமணல் அலையை தடுக்கிறது காரணம் நட்பு தனது என. பவழமல்லி தோட்டத்திலே பறவையாகிறாய். பழக வந்த தென்றலுக்கு வசந்தமாகிறாய். பனிவிழுந்த மலர்கள் உன்னை பார்த்து மகிழுது. நீ பறிக்காத காரணத்தால் இலைகள் உதிருது. கயலை கண்ணென்ற கவிதைகள் தோற்க வைத்தாய். கயலோ பிடிக்க வைக்கும். உன் கண்கள் என்னை பிடித்து வைக்கும். பச்சை புல்வெளி வந்தாய் நீயும் நடந்து. பாடி மகிழ குயிலும் வந்தது சிறகுகள் விரித்து. அச்சத்தோடு முயலும் குதித்தது மகிழ்ந்து. தெரியுமா, அவர்களுக்கெல்லாம் முந்தன் வரவே விருந்து. தூரத்தில் இருந்தால் நட்சத்திரம், அருகில் இருந்தால் நிலா. தூரத்தில் இருந்தும் நீ நிலவாக இருக்கிறாய். வாசலிட்ட வற்றலினும் காயவில்லையாம். வந்து பார்த்து சலித்து கொண்டாள் தாயவள் நின்று. வாசல் தொட்ட உனது பாதம் சிவந்தது கண்டு. மேகத்தினுள் ஒளிந்து கொண்டான் ஆதவன் இன்று. என் பேனா நிறைய மைத்தொழிகள். நீ அதை பிடித்த பின்னே தேன்தொழிகள். நான் எழுதிய போது வெறும் வரிகள். உன் கைகள் பிடித்ததும் தூரிகைகள். பறிக்காத மலர்களுக்கு தோழியானாய். படிக்காத புத்தகத்தின் பொருளானாய். இடிமின்னல் இன்றி பெருமழையாயானாய். இதுதானே இனிப்பென்று வாழ்க்கை சொன்னாய். கிழிந்து போன நாட்களது தேடல் சொல்லும். கிழக்கு முகம் பார்த்திருந்த ஏக்கம் சொல்லும். காத்திருப்பு தொடர்கிறது ஆவல் பூத்து. காக்கிப்பை தபால்காரர் வரவை பார்த்து. உன் பார்வைப்பட்ட காரணத்தால் மொட்டு ஒன்று பிறந்தது. உன் வாசம் கண்ட காரணத்தால் வாய் மலர்ந்து சிரித்தது. உன் மௌனம் பார்த்த காரணத்தால் மென்மை கூடிப் போனது. உன் வாய்மொழி கீதம் கேட்டவுடன் வண்ணம் கூடிப் போனது. உன் வளையல் சத்தம் தனை கேட்டு ஆடி கொஞ்சம் பார்த்தது. உன் புன்னகையோசை கேட்டு பின் ஆடல் மறந்து நின்றது. உன் சுவாசம் பட்ட காரணத்தால் வாசம் கூடிப் போனது. உன் கைகள் தொட்ட காரணத்தால் வாட மறந்து போனது. தொட்டவரி அத்தனையும் தோகையவள் இறகு. கவிதையெனக் கட்டி வைத்தேன் காதலெனும் அழகு. நிலவு பார்த்த நெஞ்சினிலே நேசப்பூவின் வரவு. நீலவானம் போல நீளும் பைங்கிளியின் நினைவு. சோலை தாண்டும் பூக்களுக்கு சுதந்திரமோ கொஞ்சம். தோகையவள் நினைவு தாண்ட சிந்தனையோ அஞ்சும். மஞ்சாடி விதையெடுக்க மத்தியானம் கூப்பிட்ட. கிளையேறி நான் உலுக்க கீழே நின்று எடுத்துக்கிட்ட. கொத்து கொத்தா போட்டதெல்லாம் மொத்தமா என் காதலடி. விழுந்துதிர்ந்த விதைகளெல்லாம் செவந்த என் ஏக்கமுடி. ஒவ்வொரு விதையிலையும் உனக்கொரு செய்தி சொன்னேன். முத்தா அது சொல்வதெல்லாம் முத்தாத என் மோகமுடி.
உதிர்ந்த சிகப்பிலெல்லாம் ஒஞ்சிருப்ப பார்த்துருந்தேன், உனக்குள்ள ஒளிஞ்சுக்கிட பச்சையெல்லாம் பதுக்கி வச்சேன். உதிர்ந்த சிகப்பிலெல்லாம் ஒஞ்சிருப்ப பார்த்துருந்தேன், உனக்குள்ள ஒளிஞ்சுக்கிட பச்சையெல்லாம் பதுக்கி வச்சேன். இளங்காயா இல்லாமல் இருக்க சருக போட சொன்னேன், வார்த்தையைத்தான் புரிஞ்சுக்கல, பதுக்கி வச்ச பச்சையெல்லாம் வதங்கி போச்சு, சிவக்கவில்லை. புவி ஆள்பவன் மனம் ஏங்கிட சிரிப்பால் கவர்பவளோ, ரவியால் மறை பனியால் வருங்குளிர் தான் தருபவளோ, எவையாயினும் இயல்பாய் அவள் அழகானது இல்லையே, இக்கவியால் அவள் அழகானவள் என கூறுதல் முறையே. ஆலை விட்ட நேரம் நானும் வீடு திரும்பினேன். அந்த வழி தோழியோடு அவளும் நடக்கிறாள். கூந்தல் வைத்த பூக்களைத்தான் சிந்தை ஏற்றினேன். சோலைப்பூவில் வாசம் என்று சாடை பேசினேன். வேலை இன்னும் இருக்குதென்று வேகம் நடக்கிறாள். வீடு போக நடந்த நானும் வழியை மறக்கிறேன். வான்மதியில் ஒரு பாதி, வாசலிலே அதன் மீதி, பார்த்திருந்தாள் இளம் பருதி பறவைகளின் பிரதிநிதி. என் வரவால் விழித்தபடி எடுத்து வைக்க வேக அடி, கதவருகே இருக்க அப்படி கால் தவற பிடித்தபடி கை எனது உணர்ந்த ரதி, கணப்பொழுதில் விலக மதி நாணுகிறாள் எனும் செய்தி நான் பதித்தேன் கவி எழுதி. கார்கால கனவாக கண்மொழியில் கூடுவது, கற்பனையின் ஊற்றாக கவிமொழியில் பாடுவது, தீராத இன்பமென தென்மொழியில் வாடுவது, பார்க்கின்ற பொழுதினிலே பனிமொழியில் நாடுவது, தனியான பொழுதினிலே தாய்மொழியில் சாடுவது, இன்பமிது என்று சொல்லி எம்மொழியும் எழுதுவது. இயற்றாத கவிஞனில்லை, இல்லாத உலகமில்லை, இதை பாடாத புலவனில்லை, பழகாமல் வருவதில்லை என்றும் சுவையான சொந்தம் இது, சொல்லுவதால் புரிவதில்லை. சுமைகள் விற்று சுதந்திரம் வாங்கினேன், சொப்பனம் களைந்த விழிப்புணர்வாலே. தோல்விகள் விற்று வெற்றியை வாங்கினேன், தொடர்ந்து செய்த முயற்சியினாலே. சிந்தனை விற்று கவிதை வாங்கினேன், செவ்வந்தி இனங்கள் மலர்ந்ததாலே. அழுகையை விற்று புன்னகை வாங்கினேன், அன்புடன் நண்பர்கள் சூழ்ந்ததனாலே. சோகம் விற்று மகிழ்ச்சி வாங்கினேன், சுந்தர மழலை மொழிந்ததனாலே. அறியாமை விற்று கல்வி வாங்கினேன், ஆசான் தந்த போதனையாலே. சினத்தை விற்று அன்பு வாங்கினேன், சேயனை என்ற அன்னையினாலே. அவதிகள் விற்று பொறுமை வாங்கினேன், ஆண்டோர் தந்த அருள்மொழியாலே. கவலைகள் விற்று நிம்மதி வாங்கினேன், கடவுள் சந்நிதி திறந்ததனாலே. வாங்கிய அனைத்தும் விட்டுவிட்டேன், அவள் வாழ்முனை விழியனை தாக்கியதாலே. சிணுங்கலொலி சிரிப்பினிலே சாலை வழி தைத்து வைத்தேன். வழியனுப்பி திரும்புகையில் வந்த பாதை தெரியவில்லை. நடந்து போன பாதையினை கொலுசொலியில் பதித்து வைத்தேன். நானாகி போன பின்னே திரும்பி வர தெரியவில்லை. தரையில் இங்கே நீ போட்ட மாக்கோலம், கரை கட்டிய செஞ்சாந்து பூக்கோலம். தாவித்தான் நடைபயிலும் புறா கூட்டம், தள்ளி நின்று பறவைகளும் கூத்தாடும். தரை நிலங்கள் நிறைய கொண்டது பூகோளம், தவிக்கிறதாம் தானில்லா பிரபாகம். வெயிலில் காத்திருந்தேன், நிழல் துணை நீயானாய். பயிலும் புத்தகம் போல் பலவாய் கதை சொன்னாய். வயலின் கம்பிகளை உன் வார்த்தையில் பூட்டி வைத்தாய். வயலில் நடந்த என்னை வான்தொடப் பறக்க வைத்தாய். மாலை நேரம் மலையின் ஓரம் மின்மினிகள் மாநாடு. மைதடவும் உன்விழியால் அவர்களுக்குள் கலந்தாய்வு. ஒளி உமிழும் தன் இனத்தின் தாய்நாடு உன்விழியோ, உயிர் ஒளியின் குளிர்தனக்கு உன் பார்வை காரணமோ. எது சரியோ எது முறையோ கலந்தாய்வு நடக்கட்டும். பயோலுமின்சன்ஸ் ஒளிப்பார்வை என் மீது தினம் விழட்டும். நட்சத்திரம் ஈன்றவளோ ஒளி பரப்புகிறாய், நற்பவளம் சுமந்தவளோ சிவந்து நிற்கிறாய். நதி அலையில் பிறந்தவளோ நனைய வைக்கிறாய். நானும் தான் தினமும் உனை நினைவில் தைக்கிறேன்.
கண்ணிமைகள் கொண்ட மைக்கரைக்குள் வந்து கயல்களும் ஒளிந்ததென்ன, கன்னங்களோ இரு சிமிழ்களென கொஞ்சம் சிவப்புகள் சுமப்பதென்ன, பெண்ணழகே உந்தன் புன்னகையால் இந்த பூமியும் குளிர்ந்ததென்ன, பின்னொரு நாளும் தன் கூந்தல் தொட அந்த மேகங்கள் அழுததென்ன, தண்ணீரை தாண்டி வந்த தாமரையோ என வியந்து தள்ளி நின்று ரசித்தவனை தவிக்க விட்டு நீ நடந்தாய், வெண்ணிலவை பிரிந்ததனால் வானழுகும் என்றபோது வேலெறிந்து விழியதனால் விந்தைதனை கூட்டுகிறாய், வஞ்சியுந்தன் கோபம் மாற வாசனையாய் பூத்தருவேன், வெள்ளை முத்து வளைகளையும் உன்கரத்தில் சேர்த்திடுவேன், கொஞ்ச நேரம் நின்று பாரும் குணம் தெரியும் என்று சொல்வாய், கோதையுந்தன் கோபம் கூட கவிதை சொல்லும் கண்டு கொண்டேன். சிறுமலரின் காம்பு தொட்ட சின்ன விரல்களிடை பாரிஜாதம் சிரிக்குதடி பெண்ணே, சில்லென்று வீசி வரும் சந்தன காற்றினிலே பேசி வைத்த சங்கதிதான் என்னே, சிவப்பு காம்பினிலா சின்ன விரல்களிலா. நளபாகத்தின் நாயகியே, நளின பார்வை பூப்பவளே, புளியோ உப்போ கூடாது புது புது சுவைகள் ஆய்பவளே, மிளகாய் பொடி வகை மீறாமல் மிரட்டும் சுவைகள் செய்பவளே, நளனோ பெற்றது ஒரு வரம்தான் நன்றாய் அறுசுவை என்பதுதான், அளவில்லா சுவை சேர்ப்பவளே, அறுசுவை தாண்டும் உன் திறனே. நதியோரம் நாணல் தான் கூத்தாடுமாம், நாயகினி நாணல் போல் ஏனாகிறாய், நடக்கட்டும் நாணத்தில் உன் நாடகம், நதியாகி போனேன் உன்னாலே நானும். மின்னல் என பாதை வழி நடந்து போகிறாய், கண்ணல் மொழி வார்த்தையிலே கவர்ந்து போகிறாய், மின்னல் என பறித்ததென்றால் நம்புவதாரோ, மீண்டும் ஒரு முறை வந்து மின்னிடுவாயோ. பன்னாங்குழியை சோழிகள் எண்ணி நிரப்புகிறாய், பக்க குழியோ காத்திருக்கிறது சோழிகளுக்காய், 10 விரல்களால் பாண்டியை அள்ளிச் சிரிக்கிறாய், சித்தம் கலங்குது பாண்டியை இழந்த ஒற்றை குழியாய். வேப்பிடித்து நின்றதடி இதயம் உன் வியர்வை துளிவடிந்தபடியால், கூர்ச்சிறக்க ஆனதடி மதியம் நீள் குழலுதிர்த்த முல்லைப்பூ இதழால், தேர்முட்ட திமிர்ந்ததடி தோளும் நின் சென்னாசி புறமெய்த வழியால், போர்க்குணத்தை மாய்த்ததடி சிந்தை பெரும் பொய்யறியா வெண்பார்வை விழியால், யார் சொல்லி ஆனதடி காமம் வெறும் இதழோடு இதழ்முத்தம் என்று, தீர்க்கமுறை ஞானமதில் உண்டு இதை தெளிந்தேன் கலந்தாய்வு கொண்டு. பனிவிழுகும் இரவினிலே பைங்கிளியின் கனவு, தனிமையிலே நான் மிதந்தேன் தரைதனையும் மறந்து, இனிமை இதை எழுதிடத்தான் இருக்கிறது பொழுது, எனக்கு மட்டும் இரகசியமாய் தொடர்ந்திடட்டும் இரவு. கொட்டும் அருவிதான் அழகோ கொடைக்கானல் மலையழகோ, எட்டி நடை போடும் அந்த எழிலரசி தான் அழகோ, வட்டவிழி பார்வையனை வாசித்த அழகாலே, விட்டுவிட்டேன் என் வழியை வந்து விட்டேன் பின்னாலே, சிட்டுமுகம் காட்டியனை சிறைபிடித்து வந்தவளே, விட்டுவிடு போக வேணும் வீட்டில் என்னை தேடுவாளே. பிறைதனையே பத்திரமாய் இடையில் வைத்தாள், பாதிகளாய் பௌர்ணமியை மனதில் வைத்தாள், தொலையாமல் நிலவுதனை தூக்கிக் கொண்டு தூங்குகையில் கனவாக உலவும் வந்தாள். புன்னை மர நிழலெடுத்து உடைகள் தைக்கவோ,
போகும் அந்த மேகம் அழைத்து பாதை சமைக்கவோ? தொன்று தொட்ட கற்பனைதான் என்ற போதிலும் தோழியுனது பெயரை சொல்ல புதுமையாகுதே. சோலை கண்ட பூக்களுக்கு ஏக்கம் ஏதடி, சுவாசக்காற்றில் பெயர் இருக்க தூக்கம் ஏதடி, வாசலிட்ட புள்ளிக்கோலம் காண வந்த பின் அட வானவில் உன் வளையலாக அழுததேனடி. வாசனை திரவியங்கள் பூசிக்கொண்டு வாசலில் விரைந்தழகாய் வந்தது வண்டு, பூவெழில் சிரிப்பழகில் மோகம் கொண்டு போய்விழ முகமுடைந்தது உன் கோலம் கண்டு. பூரதியாள் வான்பிறையாள் போதையூட்டும் புன்னகையாள் பொய்கையிலே வந்தவளாம் பூவை, மாருதியின் ஓவியமாய் மான்விழியாள் கார்குழலால் மாநிலத்தின் பேரழகு பாவை. ஆறுதலை மாறுதலை ஆக்குகின்ற வானவில்லாள் அள்ளி வந்து சந்தக்கவி தந்தாள், வேறு துணை ஏனதற்கு வேதவல்லி தேவதையாள் வெற்றியென்று காதலினை தந்தாள். கனவுகளின் போர்வைக்குள் காணாமல் போவது ஓர் நிலை, கவிதை பூச்செடி வைத்து காகிதத்தை மலர்த்துவது ஓர் கலை. நினைவுகளில் முகவரி இல்லாத நிழல் ஒட்டிக்கொண்டால் ஓர் அலை, நிலையும் கலையும் அலையும் நிற்காமல் தொடருமெனில் அது காதல். நீ தட்டான் பிடிக்கும் அழகை பார்க்க தனியே நானும் ஓடி வந்தேன், தாமரை பூத்த குளத்தருகே தயங்கி தயங்கி நடந்து வந்தேன். நீ எட்டி பிடிக்கும் எழிலை நானும் எப்படி எழுத யோசித்தேன், இங்கு சர்க்கார் சாலை வந்து விடாமல் என்றும் நானே கொடிபிடிப்பேன். அசைந்தாடும் சிறுபூவே அன்புடனே நான் வரைந்த ஆசை மடல் படித்தாயோ அதனாலே சிவந்தாயோ, தேடுகிறேன் நாட்காட்டி தேதியொன்று நீ குறித்து தேவியவள் கைகளிலே சேர்க்கும் விதம் சொல்வாயோ. உள்ளமதை எழுதி வைத்தேன் ஒரு மயக்கம் புரியவில்லை, உண்மை இதை அவள் காதில் ஓசையின்றி சொல்வாயோ. தென்றலோடு கழித்திருக்க தொழில் வேறு உனக்கிருக்க தனிமையிலே என்னை விட்டு தள்ளித்தான் செல்வாயோ. ஊதாப்பூதாவணி பிடிக்கும் என்று சொன்னேன், ஊதாப்பூதாவணி மட்டும்தான் பிடிக்கும் என்றா சொன்னேன். இடிமழை இறங்கிடாமல் காத்த இமைக்கற்றைகளுக்கு தெரியும், நயன மைக்கோட்டில் நளினமாக நீ மறைத்தது காதல் என்று. நிறங்கள் விதைத்து கொண்டிருக்கிறேன், நீ வரும்பொழுது வானவில் விளைந்திருக்கும், எனக்குள் நீ மழை. 24/7 என்னில் வியாபித்திருக்கிறாய், தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்கிறது விஞ்ஞானம். மழையில் நடந்தேன், நீ தோட்டியதில் நனைந்தேன். நகலெடுத்து வானவில் என பெயர் சூட்டிவிட்டான், இனியேனும் ஒளிந்து கொள். நீ பொட்டு வைத்தாய், நான் ஒட்டிக்கொண்டேன். அப்பா அழைத்த போது அலறிய கைபேசி, அம்மா அழைத்த போது அழுத கைபேசி, மேலாளர் அழைத்த போது மிரட்டிய கைபேசி, நண்பன் அழைத்த போது நடுங்கிய கைபேசி, அவள் அழைத்த போது மட்டும் அழகாய் சிணுங்கியதெப்படி? பிறகென்ன, புறப்படுவோம், மழை நின்றுவிட்டது என்கிறாய், நான் நனைய துவங்குகிறேன். உன்னிடமிருந்து கடன் வாங்கிய பேனாவால் இந்த கடிதத்தை எழுதுகிறேன், பேனாவை திருப்பி தந்து விடுவேன், கடிதத்தை என் முகவரிக்கு அனுப்பிவிட்டு. உனக்கு குடை பிடித்தால் சுடுகிறது வெயில் எண்ணெய், குடை விரித்து கொண்டாய் அழுகிறது மழை,
குடை பிடித்த மரங்களுக்கு கோபம், நீ பிடித்த குடை மீது. உலர்ந்த பொழுதுகளை ஈரமாக்குகிறது உன் ஒற்றை பார்வை, மறந்த கனவுகளை மறுபடி காட்டுகிறது உன் மைவிழி லீலை. பூவிதழை தேடிடுமோர் வண்ணத்து பூச்சி, புதுமைதான் உன்விரலில் அமர்ந்திடும் காட்சி. மலரென்றால் மயக்கிவிட மது வைத்திருக்கும், இங்கே மனம் கொண்டு மருதாணி விரல்கள் திறக்கும்.